Hello guys, welcome back. I'm really feeling happy to present you all with yet another video. இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்? அவலாஞ்சி போகிறோம். We are not taking the normal route, Ooty route. Avalance is also called as Emerald Lake. Usual route which is Metupalayam, Kunnur, Ooty அந்த வழியாக போகாமல் we are taking Coimbatore, Karamadai, Attikadavu, Geddai, Manjur, Kundah அந்த ரூட்டில் போகிறோம். இது ஹைலி ரெஸ்ட்ரிக்டட் ரூட். அவ்வளோ ஈஸியாக யார் என்ட்ரு பண்ண முடியாது. செக் போஸ்ட் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இட்ஸ் அ ரிசர்வ்ட் ஃபாரஸ்ட். பட் somehow we got lucky today. We entered this and it's a very dangerous route. எலிஃபெண்ட்ஸோட பாப்புலேஷன் ரொம்ப ஜாஸ்தி. சிறுத்தையும் இருக்குது சொல்கிறாங்க. பட் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ரூட்டில் 43 ஹேர்பின் பென்ஸ் இருக்குது, நேரோ ரோட்ஸ். அந்த ஹேர்பின் பென்ஸும் ரொம்ப க்ளோஸாக வரும். இட்ஸ் வெரி ஸ்டீப். அதே சமயம் இந்த ரூட் இட்ஸ் வெரி சீனிக் அண்ட் வெரி பியூட்டிஃபுல் ரூட். அதான் சொல்லுவாங்களே, அழகு ஆபத்தானது, அந்த மாதிரி. நான் இந்த வீடியோவில் ஜாஸ்தி பேச மாட்டேன், அவ்வளோதான். என்ஜாய் தி வியூ அண்ட் தி மியூசிக். அண்ட் ஆல்சோ கைஸ், ப்ளீஸ் கிவ் மோர் சப்போர்ட் by subscribing and sharing this video with others. எனக்கு தெரியும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டீங்க. It will help if you subscribe. Thank you guys. Enjoy this video.
like your heart, I still spin inside your orbit. You said that I should probably start to walk away. I'm hoping that you stop and make me have to stay, 'cause I'm floating in your orbit.